சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், இங்கிலாந்தில் 2 ரயில்கள் மோதி நேருக்கு நேர் பயங்கர விபத்து, ஓட்டுநர் பலி, 89 பேர் காயம். ஜப்பான் ஆரம்ப பாடசாலையில் பயங்கர தீ விபத்து, ஜன்னல் வழியே குதித்து தப்பிய மாணவர்கள். டொமினிக்கன் குடியரசு சொகுசு ஹோட்டலில் பயங்கர தீ விபத்து, இத்தாலிய பெண் பலி, 1700 சுற்றுலா பயணிகள் அவசர வெளியேற்றம். ஈரானில் ஹிஜாப் அணியாமல் பாடிய பெண் கலைஞர் 74 கசையடிகள் மற்றும் 2 ஆண்டுகள் தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவு. பிரான்சில் வரலாறு காணாத கடும் வெப்ப அலை, 60 மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் எச்சரிக்கை. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இங்கிலாந்தின் பெட்ஃபோர்ட் அருகே 2 பயணிகள் ரயில்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ரயில் ஓட்டுநர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். மேலும் 11 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மொத்தம் 89 பேர் காயமடைந்துள்ளதாக பிரித்தானிய போக்குவரத்து போலீசார் ஆம்புலன்ஸ் சேவையினரும் உறுதிப்படுத்தியுள்ளனர். நேற்று மாலை 5 மணியளவில் லண்டன் செயின் ஃபேன்பிரஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த 2 கிழக்கு மிட்லாண்ட்ஸ் ரயில்வே ரயில்கள் பெட்ஃபோர்ட் பகுதிக்கு தெற்கே அமைந்துள்ள ரயில் பாதையில் ஒன்றுடன் ஒன்று நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. மாலை 4:40 அளவில் ஹார்பேயிலிருந்து புறப்பட்ட ரயிலும் 3:50 நாட்டிங்ஹாமிலிருந்து புறப்பட்ட ரயிலும் இந்த விபத்தில் சிக்கின. இதில் ஹார்பி ரயிலை இயக்கிய ஓட்டுநர் சம்பவ இடத்தில் உயிரிழந்ததாக ரயில் ஓட்டுநர் சங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. விபத்து குறித்த தகவல் அறிந்தவுடன் 20க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மற்றும் வான்வழி மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று தீவிர மீட்பு பணியில் ஈடுபட்டனர். மொத்தம் 89 பேர் காயமடைந்தார்கள். இதில் 11 நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகின்றது. இதில் 22 பேர் பலத்த காயங்களுடனும் 56 பேர் லேசான காயங்களுடனும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தின் போது ரயிலில் இருந்த பயணிகள் திடீரென்று ஒரு பெரிய வெடிப்பு சத்தம் கேட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து மக்களின் அரளல் சத்தம் மட்டுமே கேட்டதாகவும் ரயிலின் இருக்கைகள் உடைந்து மக்கள் ஒருவருக்கொருவர் மீது தூக்கி வீசப்பட்டதாகவும் இதனை பார்ப்பதற்கு ஒரு வெடிகுண்டு வெடிப்பு சம்பவம் போல இருந்ததென்றும் தெரிவித்துள்ளார்கள். இந்த கொடூர விபத்து குறித்து இங்கிலாந்து மன்னர் 3ஆம் சார்ல்ஸ், பிரதமர் ஹீட் ஸ்டார்மர் மற்றும் போக்குவரத்து செயலாளர் ஆகியோர் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தனர். விபத்து எவ்வாறு நிகழ்ந்தது என்பது குறித்து கண்டறிய லண்டன் போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ரயில் விபத்து விசாரணை பிரிவும் நிபுணர்கள் குழுவும் சம்பவத்தில் தடயங்களை சேகரித்து தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். அடுத்து, ஜப்பானின் தலைநகர் டோக்கியோவில் உள்ள ஒரு ஆரம்ப பாடசாலையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கி ஆசிரியர் ஒருவர் காயமடைந்துள்ளதுடன் பல மாணவர்கள் புகையை சுவாசித்ததால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். நேற்று டோக்கியோவின் ஹிடாவாட்டில் அமைந்துள்ள தாகினோகவா டாய்ஷான் என்ற ஆரம்ப பாடசாலையில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. பாடசாலையின் மேல்தளத்தில் உள்ள இசை அறையில் திடீரென்று தீப்பிடித்து வேகமாக பரவியுள்ளது. தீ மற்றும் கரும்புகை வகுப்பறைகள் பரவியதைத் தொடர்ந்து அதிர்ச்சியடைந்த சில மாணவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள வகுப்பறை ஜன்னல்களின் வழியே கீழே குதித்து தப்பியுள்ளார்கள். தகவல் அறிந்த சம்பவத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் ஏணிகளை பயன்படுத்தி மேல்தளங்களில் சிக்கியிருந்த குழந்தைகளை பாதுகாப்பாக மீட்டனர். பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு தீயணைப்பு வீரர்கள் தீயை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். விபத்து செய்தி பரவியதும் பெரும் பதற்றமடைந்த பெற்றோர்கள் பாடசாலை கோடி வந்து தங்களது பிள்ளைகளை தேடி கண்டுபிடித்து கண்ணீருடன் அழைத்துச் சென்றனர். எனினும் பாடசாலை நிர்வாகம் மற்றும் தீயணைப்புத் துறையினரின் விரைவான நடவடிக்கையால் பாடசாலையிலிருந்து அனைத்து மாணவர்களும் ஊழியர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தீ விபத்தில் காயமடைந்த ஒரு ஆசிரியரும் அடர்ந்த புகையை சுவாசித்தால் மூச்சுத்திணறல் ஏற்பட்ட பல மாணவர்களும் உடனடியாக அருகிலுள்ள மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டனர். டொமினிக்கன் குடியரசின் புகழ்பெற்ற பயாஹிஃபே கடற்கரை உல்லாச பகுதிகளில் உள்ள சொகுசு ஹோட்டல் ஒன்றில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் இத்தாலிய பெண் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். மேலும் 9 பேர் காயமடைந்துள்ளதுடன் சுமார் 1700 சுற்றுலா பயணிகள் ஹோட்டலிலிருந்து அவசரமாக வெளியேற்றப்பட்டார்கள். அங்குள்ள பிரபல விவாவிந்தாம் டொமினிக்கன் ஸ்பீச் ஹோட்டலிலேயே இந்த பயங்கர விபத்து நேர்ந்துள்ளது. கரேபியன் கடற்கரைக்கு மேலே பல மீட்டர் உயரத்திற்கு கரும்புகை மூட்டங்கள் எழுந்து பரவியதுடன் சொகுசு விடுதியின் வைக்கோல் மற்றும் பனை ஓலைகளால் செய்யப்பட்ட கூரைகளை தீப்பிழம்புகள் சூழ்ந்து கொண்டன. பனை ஓலைகளால் செய்யப்பட்ட கூரை அமைப்புகளில் எளிதில் தீப்பற்றக்கூடிய தன்மை மற்றும் கடலோரக்காற்றின் வேகம் காரணமாக தீ மிக வேகமாக பரவியது என்று டொமினிக்கன் குடியரசின் அவசரகால செயல்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. இந்த தீ விபத்தில் சிக்கி 46 வயதுடைய இத்தாலிய பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் காயம் மற்றும் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்ட 3 பேர் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். 6 பேருக்கு சம்பவ இடத்திலேயே அவசர மருத்துவ குழுவினரால் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்கள் ஹோட்டல் விருந்தினர்கள், பார்வையாளர்கள் மற்றும் அவசர மீட்பு பணியாளர்களும் அடங்குவர். தீயணைப்பு படையினர் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். விபத்தை அடுத்து ஹோட்டலில் தங்கியிருந்த சுமார் 1700 சுற்றுலா பயணிகள் பத்திரமாக வெளியேற்றப்பட்டு
அருகிலுள்ள மாற்று ஹோட்டல்களுக்கு அனுப்பப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து, ஈரானில் இஸ்லாமிய மத கட்டுப்பாடுகள் மற்றும் சட்டங்கள் மிக கடுமையாக பின்பற்றப்பட்டு வருகின்ற நிலையில் ஹிஜாப் அணியாமல் தேசப்பற்று பாடல் பாடிய பெண் கலைஞர் ஒருவருக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் 74 கசையடிகள் தண்டனை விதித்துள்ளது சர்வதேச அளவில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் நாட்டைச் சேர்ந்த 29 வயதுடைய இந்த இளங்கலைஞரான பரஸ்தூ அஹ்மதி தனது அதிகாரப்பூர்வ யூடியூப் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் ஈரானின் கட்டாய கிஜாப் சட்டத்தை மீறி தலைக்கு கிஜாப் அணியாமல் ஒரு தேசப்பற்ற பாடலை பாடியிருந்தார். சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ வேகமாக பரவியதையடுத்து அவர் மீது அந்த நாட்டு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த ஈரானில் ஹோம் மாகாண நீதிமன்றம் பரஸ்தூ அஹ்மதிக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கி உத்தரவிட்டுள்ளது. பொதுவழியில் மத கட்டுப்பாடுகளை மீறியதற்காக 74 கசையடிகள் வழங்கப்பட்டன. அடுத்த 2 ஆண்டுகளுக்கு அவர் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்து, பிரான்ஸ் நாடு முழுவதும் தற்பொழுது பரவலான நீடித்த மற்றும் மிக தீவிரமான வெப்ப அலை வீசி வருகின்றது. காலநிலை மாற்றத்தின் தெளிவான அறிகுறியாக கருதப்படும் இந்த வெப்ப அலையால் நாட்டின் 60 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு வானிலை ஆய்வு மையமான மெட்ரியோ பிரான்ஸ் தகவல்களின்படி இந்த வெப்ப அலையானது வரலாற்று சிறப்புமிக்க 2003 மற்றும் 2019 ஆண்டுகளின் வெப்ப அலைகளின் தீவிரத்தை எட்டக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. வரும் திங்கட்கிழமை இந்த வெப்ப அலையின் உச்சமாக இருக்கும் என்றும் அப்போது நாட்டின் சராசரி வெப்பநிலை முன்னெப்போதும் இல்லாதளவாக 29.7 பாகைசி எட்டக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. பல பிராந்தியங்களில் பகல் நேர வெப்பநிலை 37 பாகைசி முதல் 42 பாகைசி வரையில் உயரக்கூடும். இரவு நேரங்களில் வெப்பநிலை 20 பாகைசி முதல் 30 பாகைசி வரையில் அதிகமாக நீடிக்கும். நிலைமை மேலும் தீவிரமடைந்தால் ஞாயிற்றுக்கிழமை முதல் சில மாவட்டங்களுக்கு மிக உயர்ந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கடுமையான அவசர நிலையை கையாளுவதற்கு பிரதமர் செபஸ்டியான் இன்று காலை உள்துறை அமைச்சகத்தின் அமைச்சகங்களுக்கு இடையிலான நெருக்கடி மையத்தை செயல்படுத்தியுள்ளார். இதில் சுகாதாரம், கல்வி, போக்குவரத்து உள்ளிட்ட 14 அமைச்சுக்களின் அதிகாரிகள் பங்கேற்று அவசர ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். பாதிப்புகளை குறைக்க பள்ளிகள் மூடப்பட்டுள்ளதுடன் பல பொது நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. பாரிஸ் நகராட்சி பொதுமக்கள் வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள ஏதுவாக 450 ஹெக்டேர் பரப்பளவுள்ள தனது பூங்காக்களையும் தோட்டங்களையும் இரவில் திறந்து வைக்க முடிவு செய்துள்ளது. வெப்ப அலையின் மத்தியிலும் நாட்டின் வடபகுதியில் சனிக்கிழமை மாலை முதல் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகமீடியா.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.